தாயின் நடக்கலாம் பாரும் சிறு சேயின் களத்தினில் பாயும் பொழுதினில் தீயை சுமக்கலாம் பாரும் பாயும் புலியன ஆகி துணிவுடன் தாயின் நடக்கலாம் பாரும் சிறு சேயின் களத்தினில் பாயும் பொழுதினில் தீயை சுமக்கலாம் பாரும் பூவுங்குயிலென பாடுங்கள் சிறை குண்டை திறந்துமே ஆடுங்கள் பூவுங்குயிலென பாடுங்கள் சிறை குண்டை திறந்துமே ஆடுங்கள் நிலவில் புதிய கவிதை எழுத நிமிர்ந்த புயல்களே நிலவில் புதிய கவிதை எழுத நிமிர்ந்த புயல்களே உலகில் அதிக விரைவில் எழுந்த உயர்ந்த பயிர்களே உலகில் அதிக விரைவில் எழுந்த உயர்ந்த பயிர்களே இனியும் உமக்கு சிறையா இருளில் இருத்தல் முறையா இனியும் உமக்கு சிறையா இருளில் இருத்தல் முறையா நிலவில் புதிய கவிதை எழுத நிமிர்ந்த புயல்களே நிலவில் புதிய கவிதை எழுத நிமிர்ந்த